building career for years this year in Polytechnic and coaching 2023. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாம் பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சிஸ்டமில் ஒரு டேபிள் மாதிரி ஒரு விஷயம் பார்க்குறோம். டேபிள் என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நேச்சர் ஆஃப் த சிஸ்டம்ன்ற ஒரு விஷயத்தை எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது வேல்யூ ஆஃப் எக்ஸ் கிடையாது, வேல்யூ ஆஃப் ஜீட்டாவோட வேல்யூ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீட்டானா ஒன்றும் கிடையாது, டேம்பிங் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஜீட்டா மீன்ஸ் டேம்பிங் ரேஷியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜீட்டாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ் பை டேம்பிங் பற்றி தெரிஞ்சுக்கணும். டேம்பிங்கிறது ஒன்றும் கிடையாது, அது வந்து ஒரு அப்போசிங் பிஹேவியர் ஆஃப் த சிஸ்டம் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜீட்டாவோட வேல்யூ 0 இருக்குன்னு வச்சுங்க. ஸோ ஜீட்டா வந்து 0னா நம்ம சிஸ்டம் வந்து என்ன சொல்லணும்னா அன்டேம்ப்டு சிஸ்டம் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அன்டேம்ப்டு சிஸ்டத்தில் வந்து ஆசிலேஷன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் அதை ஞாபகம் வச்சுங்க, அன்டேம்ப்டுல ஆசிலேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதான் வந்து நேச்சர் ஆஃப் ரெஸ்பான்ஸ் சொல்லுவாங்க. So oscillations with constant frequency and amplitude. First விஷயம் அதுதான். So undamped வந்து damping ratio பாத்தீங்கன்னா 0. So அது வந்து the location of the closed loop poles எங்க இருக்குன்னா purely imaginary. For example, so உங்களுடைய அந்த real axis and imaginary axis plane s domainல பாத்தீங்கன்னா undamped வந்து purely imaginary. Simple as imaginary and conjugate அப்படினு சொல்லலாம். Imaginary and conjugate. Second வந்து நம்ம என்ன பார்க்கணும் பாத்தீங்கன்னா damping ratio வந்து 0 to 1 இருக்கு. சோ அத வந்து எப்படி கிளாசிஃபை பண்ணலாம் அப்படினு பார்ப்போம். சோ damping ratio வந்து 0 to 1 இருந்தா அது வந்து சிஸ்டம் செட்டிபி அண்டர்டாம்ப் சிஸ்டம். சோ அப்ப பாருங்க சிஸ்டம் கிளாசிஃபை பண்ண அண்டர்டாம்ப் சிஸ்டம். சோ இதுல வந்து ரூட்ஸ் எங்க இருக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா ரூட்ஸ் ஒண்ணும் கிடையாது, காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இது காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் தான், பட் ஆனா லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இருக்கும் காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட். சோ ஃபார் எக்ஸாம்பிள் இது ரியல் ஆக்சிஸ் and it is imaginary axis. So நம்ம root location is complex or conjugate. For example இது வந்து என்ன, for example some sigma னு வச்சுங்க, இது some plus j omega and this is minus j omega னா இது sigma plus j omega ஒரு ரூட்டா இருக்கும் and இது sigma minus j omega ன்றது இன்னொரு ரூட்டா இருக்கும். So complex conjugate. So next அடுத்து பாத்தீங்கன்னா damping ratio வந்து 1 ன்னு சொல்லிருக்கோம். சோ அத வந்து அந்த சிஸ்டம் வந்து எப்படி கிளாசிஃபை பண்ணா critically damped னு சொல்லுவாங்க. So critically damped system, சோ அங்க வந்து என்ன ரூட்ஸ் எப்படி இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரூட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரே லொகேஷன்ல ரெண்டு போல் எக்ஸிஸ்ட் ஆகும். அதாவது ரூட்ஸ் ஆர் நெகட்டிவ் ரியல் அண்ட் ஈக்குவல். ரூட்ஸ் ஆர் நெகட்டிவ் ரியல் அண்ட் ஈக்குவல் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அங்க வந்து என்னன்னா கிரிட்டிக்கல் அண்ட் பியூர்லி எக்ஸ்போனன்ஷியல். நம்மளுடைய நேச்சர் ஆஃப் ரெஸ்பான்ஸ் வந்து ஞாபகம் வச்சுங்க, கிரிட்டிக்கல் பியூர்லி எக்ஸ்போனன்ஷியல். ஸோ போன இதுல வந்து நான் காம்ப்ளெக்ஸ் டேம்ப்டு ஆசிலேஷன் அது சொல்லல, டேம்ப்டு ஆசிலேஷனா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் அடுத்து ஃபைனலா வந்து ஒண்ணே ஒன்று இருக்கு, ஓவர் டேம்ப்டு. ஃபார் எக்ஸாம்பிள் டேம்பிங் ரேஷியோ பாத்தீங்கன்னா greater than 1 னு சொல்லலாம். damping ratio is greater than 1 அந்த மாதிரி தான் அது வந்து என்ன ஓவர் டேம்ப் சொல்லலாம். இந்த ரூட்ஸ் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரூட்ஸ் பொறுத்த வரைக்கும் கிரிட்டிக்கலி டேம்ப் வந்து ரூட்ஸ் ஆர் நெகட்டிவ் ரியல் அண்ட் ஈக்குவல் சொல்லிருக்கோம். சோ இங்க வந்து ரூட்ஸ் எப்படி இருக்குன்னா ரூட்ஸ் ஆர் நெகட்டிவ் ரியல் அண்ட் அன்ஈக்குவல். வேற லொகேஷன்ல நம்ம ரூட்ஸ் இருக்கும், பட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான். சோ இங்க வந்து நம்மளுடைய நேச்சர் ஆஃப் ரெஸ்பான்ஸ் பாத்தீங்கன்னா பியூர்லி எக்ஸ்போனன்ஷியல், ஸ்லோ அண்ட் ஸ்லக்கிஷ். சோ இங்க பாத்தீங்கன்னா கிரிட்டிக்கல் பியூர்லி எக்ஸ்போனன்ஷியல். சரியா? சோ இதுதான் வந்து நேச்சர் ஆஃப் சிஸ்டம் கிளாசிஃபை இருக்கும். இந்த டேபிள் வந்து நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் யூஸ்ஃபுல்லா இருக்கும். Dear viewers, if you like this video, please hit the like button. If you want more videos like this, then subscribe to our channel Dyson Ramakrishnan. I thank you all the learners who are watching and learning from videos. Thank you all.